நம்ம இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு பொருளையுமே தொடவே இல்லை. ஈவன் நீங்கள் உங்களை தொடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு உங்களை நீங்கள் தொட்டுக்கிட்டா கூட உங்களாலேயே உங்களை தொட முடியாது. என்னப்பா சொல்கிற, அப்பலாலேயே நான் அன்றாட எல்லா பொருளையும் எல்லா விஷயத்தையும் தொட்டுட்டு தான் இருக்கேன் அப்படி சொல்லலாம். எஸ், ஆப்வியஸாக நீங்கள் தொட்டுட்டு தான் இருக்கீங்க. ஆனால் அது வெறும் உணர்வு தான். அப்போ ஆக்சுவலாக தொடுறதுன்னு என்ன? தொடுறதுன்னு என்னங்கிறத விட நம்ம இந்த உலகத்தில் யார் கூட ரொம்ப நெருக்கமாக போக முடியும் ஃபிசிக்கலாக அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். நான் யோகேஷ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Y2K தமிழ். சரி, ஃபஸ்ட் நம்ம தொடுறதுன்னு என்ன அப்படிங்கிற பற்றி பார்த்துடலாம். என் கையில் இப்போ நான் என் ஃபோனை ஹோல்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். அப்போ ஆக்சுவலாக நான் அதை தொட்டுட்டு தான் இருக்கேன்னு அர்த்தம். ஆனால் டெக்னிக்கலாக அதை நான் தொடவே இல்லை. எப்படின்னா, என் ஃபோனுக்கும் விரலுக்கும் இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த இடத்த நம்ம ஜூம் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப மைக்ரோ லெவலில் ரொம்ப அட்டாமிக் லெவலில் ஜூம் பண்ணி பார்த்தோம்னா எக்கச்சக்க ஸ்பேசஸ் இருக்கும். அதுக்கு என்ன காரணம்னா, நானும் சரி, நான் தொடர நினைக்கிறேன் என் ஃபோனும் சரி, இருக்கக்கூடிய எந்த ஒரு ஆப்ஜெக்ட், எந்த ஒரு பர்சன் ஆகட்டும், எல்லாருமே ஆட்டம்ஸானவங்க. நம்ம ஆட்டம்ஸை சுற்றி எலக்ட்ரான்ஸ் இருக்கும். எலக்ட்ரான்ஸ் ஒரு நெகட்டிவ்லி சார்ஜ் பார்ட்டிகள். நம்ம தொடர் நினைக்கிற ஆப்ஜெக்ட்ஸுமே ஆட்டம்ஸ் இருக்கும், அங்கேயுமே எலக்ட்ரான்ஸ் இருக்கும். ஃபிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே சேம் சார்ஜ் ஒன்று விலக்கிக்கும், அதாவது ரிப்பல் பண்ணிக்கும். அதனால் எப்போவுமே ரெண்டு ஆட்டம்ஸ் ஒன்று சேரவே மாட்டாது. ஏன்னா ரெண்டுமே சேம் சார்ஜில் இருக்குது. நீங்கள் எவ்வளோ தான் ஹார்டாக ட்ரை பண்ணாலும் அது ரெண்டையுமே ஒட்ட வைக்க முடியாது. அப்போ நம்ம தொட்டதாக ஃபீல் பண்ணுறது, இல்லை ஏதாவது பொருளோடைய டெக்ஸ்சர் நம்ம ஃபீல் பண்ணுறது எல்லாமே ஆட்டமோடைய ரிப்பல்சிவ் ஃபோர்ஸ் தான் நம்ம உணர்ந்துக்கிட்டு இருக்கோம். இது இன்னும் உங்களுக்கு எக்ஸாம்பிளோட புரியுற மாதிரி சொல்கிறேன். இப்போ நானும் சரி, இப்போ வீடியோ பார்த்துக்கிட்டு நீங்களும் சரி, ஏதாவது சேரில் உட்காந்து இந்த வீடியோ பார்த்துட்டு வாய்ப்பு இருக்குது, இல்லைனா பெட்டில் உட்காந்துக்கிட்டு படுத்துட்டு இந்த வீடியோ பார்த்துட்டு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஆக்சுவலாக நம்ம இந்த சேரில் உட்காந்துக்கிட்டோ இல்லை பெட்டில் படுத்துக்கிட்டோ இல்லை, டெக்னிக்கலாக நம்ம அட்டாமிக் லெவலில் மிதந்துக்கிட்டு இருக்கோம். அப்போனா ரியல் டச்சிங்னா என்ன? ரியல் டச்சிங்னா என்னென்னா, ஒரு ஆட்டமோட நியூக்ளியஸும் சரி, தொடர் நினைக்கிற இன்னொரு ஆட்டமோட நியூக்ளியஸும் சரி, இந்த நியூக்ளியஸ் அந்த நியூக்ளியஸை போய் டச் பண்ணாதான் டச்சிங் நம்ம இப்போ எடுத்துக்கலாம். அப்படின்னா நீங்கள் இன்னொரு பர்சனுடைய இல்லைனா இன்னொரு ஆப்ஜெக்டோடைய நியூக்ளியஸை போய் தொடணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் ரேடியோஆக்டிவ் தன்மை, அதாவது கதிர்வீச்சு தன்மை கொண்டவராக இருக்கணும். ஏன்னா ரேடியேஷன் எமிட் பண்ண முடிஞ்சாதான் உங்களால் இன்னொரு ஆட்டமுடைய நியூக்ளியஸை தொட முடியும். யாராலையுமே ரேடியேஷன்லாம் எமிட் பண்ண முடியாது. அப்படி ஒருவேளை உங்களுக்கு ஒரு சூப்பர் பவர் இருந்து நீங்கள் ரேடியேஷன் எமிட் பண்ணுறீங்க, நான் எனக்கு பிடிச்சவங்களை ரொம்ப பிடிச்சவங்களை நான் தொடணும், ஆக்சுவலாக டச் பண்ணணும்னு நினச்சி நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்சவங்க கேன்சர் பேஷண்ட் ஆயிடுவாங்க. இறந்திடவா நீ பிறந்தாய். சரி, நியூக்ளியஸை தொடக்கூடிய அளவு கூட வேணாம். கெமிக்கல் பாண்டிங் மூலியமாக எலக்ட்ரான்ஸ் லெவலில் ஒரு பாண்டிங் ஏற்பட்டுட்டா கூட நம்ம நெருக்கமாக போய்ட்டோம்னு அர்த்தம். நம்மளால் எப்படி எலக்ட்ரான்ஸ் லெவலில் பாண்டிங் வச்சுக்க முடியும்? நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டு பொருள் நம்ம வயிற்றுக்குள்ளே போன பின்னாடி நம்ம வயிற்றில் இருக்கிற டைஜஸ்ட் ஆசிட்ஸ் அண்ட் லிக்யூட்ஸ் மூலியமாக சாப்பிட்ட உணவை உடைச்சி அதிலிருந்து நம்ம உடம்புக்கு தேவையான சத்துக்களை எடுப்போம். இதுக்கு நம்ம கெமிக்கல் ரியாக்ஷன் மூலியமாக தான் டைஜஷனை பண்ணுறோம். அப்போ தான் நம்மளால் ஒரு ஆட்டமோட எலக்ட்ரான் லெவலில் பாண்டிங் வச்சுக்க முடியும். அப்புறம் நம்ம கேனிபலிசத்தை ஃபாலோ பண்ண வேண்டியதாக இருக்கும். ஏன்னா எலக்ட்ரான் லெவலில் பாண்டிங் வச்சுக்கணுன்னா நம்ம வயிற்றுக்கு கொண்டு போகணுன்னா சரி, இப்படியும் தொட முடியல. அப்போனா கம் மாதிரியான அட்வசிவ் பொருள் மூலியமாக தொட முடியுமானா அதுவும் முடியாது. ஏன்னா அதுவும் பொருட்களுக்கு இடைப்பட்டு இருக்கக்கூடிய கேப்பில் போய் ஃபில் ஆகி தான் இந்த ஆட்டம்ஸ் பிடிச்சிட்டு இருக்கே தவிர அது அட்டாமிக் லெவலில் ஸ்பேஸ் இருக்க தான் செய்வாங்க. அப்புறம் நம்ம கத்தியால் குத்துறதோ இல்லை சிசர் வச்சு கட் பண்ணுறதோ டச்சிங் இல்லையா? அது எப்படி அது டச் பண்ணாமல் அது பண்ணுமோ அப்படி சொல்லி கேட்கலாம். எஸ், டச் பண்ணாமல் தான் அதுங்க பண்ணுது. ஏன்னா நீங்கள் குத்தும் போதோ இல்லை கட் பண்ணும் போதோ ஆட்டம்ஸ் லெவலில் அது டச்சே ஆகாது. நீங்கள் அதிகமான ப்ரெஷர் கொடுக்கறனால அந்த பொருள் தான் கிழியதே தவிர அட்டாமிக் லெவலில் ஆட்டம்ஸ்க்கு எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. நீங்கள் தொடவும் போகிறது கிடையாது. சரி, அப்படின்னா அந்த உலகத்தில் நம்ம யாரையுமே டச் பண்ண முடியாதா? டச்சிங்கிறத விட யார் கூடயுமே ரொம்ப நெருக்கமாக போக முடியாதா அப்படிங்கிற மாதிரி கேள்வி வரலாம். போக முடியும். யார் கூடனா, உங்களுக்கு பிறந்த இல்லை பிறக்க போகிற குழந்தைகிட்ட தான் நீங்கள் நெருக்கமாக போக முடியும், போயிருப்பீங்க. ஏன்னா அந்த ஸ்டேஜில் தான் உங்களோட ஆட்டம்ஸும் சரி, உங்களோட பார்ட்னரோட ஆட்டம்ஸும் சரி ஒன்றா சேர்ந்து வேலை செய்கிற இடம். அந்த இடம் தான் நீங்கள் இந்த உலகத்திலேயே வேறு யாரை விடவும் ரொம்ப நெருக்கமாக போகக்கூடிய இடம். அதுதான் ரியல் டச்சிங். அவ்வளோதான் இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனல் புதுசாக இருந்தால் நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சவங்கள ஷேர் பண்ணுங்கள். நான் இன்ஸ்டாகிராமில் தான் ஆக்டிவாக இருக்கேன். அங்கே நீங்கள் எனக்கு டிஎம் பண்ணலாம். இந்த மாதிரியான சயின்டிஃபிக்கான டாபிக்ஸ் எதாவது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக டிஸ்கஷன் பண்ணலாம். அதுக்கு நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும்